எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜான் டீர் 5042Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து ஒரு கோமதி பேலர் உங்களுக்கு செட்டாக சேல்ஸ் வந்துருக்குங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ஜான் டீர் 5042D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. உங்களுக்கு வண்டியோட டயர் பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் கிடச்சப்பு கிடையாது. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, கிளச்சு, ஹைட்ராலிக்கு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டர் பவர் ஸ்டேரிங் மற்றும் டியூவல் கிளச் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜ், ரொட்டவேட்டருக்கு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளாக இருக்குங்க. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் ஒரு நல்ல பேலரு, ஒரு ஜான் டீர் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. பேலரோட மாடல் வந்து உங்களுக்கு 2020 கோமதி பேலருங்க. பேலர் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஃபீல்டில் எடுத்து பேலரையும் டிராக்டரையும் ஓட்டி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் பேலரோட மாடல் வந்து உங்களுக்கு 2020 கோமதி மாடலுங்க. எலக்ட்ரானிக் டைப்பு டிராக்டர் மற்றும் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாடில் இருக்குங்க. விலை உங்களுக்கு 4,95,000 சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிவித்து நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.